ஸோ இது வந்து எல்லாருக்குமே இருக்கிற ஒரு காமன் ப்ராப்ளம் தான். நம்ம ஏதாவது நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோம். ஓகே, இது வந்து நான் லைக் நாளையிலேருந்து நான் இந்த இது பண்ண போறேன், வெயிட் லாஸ் ஜேர்னி. நான் ஏன் வெயிட் லாஸ் கேட்குறேன்னா, அது நிறைய வந்து நம்ம நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம் ரியல் டைமா. ஓகே, அதனால நான் அந்த வெயிட் லாஸ்ங்கிற ஒரு கான்செப்டை எடுக்கிறேன், ஈஸியாக புரியுன்றதுக்காக. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம்னா வந்து ஓகே, நம்ம எப்படியாவது வந்து அடுத்த ஒரு 10 மாசத்துக்குள்ள நம்ம ஒரு 10 கிலோ குறைக்கணும், நம்ம அதனால ஒர்க் அவுட் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து நம்மளுக்கு தாட் வரும்போது நமக்கு அதுக்கு ஆக்ஷன் எடுப்போம். ஒரு 3-4 days ஆர் ஈவன் ஃபார் 1 week வந்து நம்ம ஆக்ஷன் எடுத்துட்டே இருப்போம். பட் ஆனால் 1 weekல வந்து திருப்பி பேக் டு நார்மல் வந்துடும். ஓகே, ஸோ இந்த சைக்கிள் எப்படி பிரேக் பண்றது அப்படிங்கிறது தானே உங்க கொஸ்டின்? ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இது ஏன் நடக்குது அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளோட இதுக்கு மெயின் காரணம் வந்து நம்மளோட சோம்பேறித்தனம்லாம் இல்லை. இது திஸ் இஸ் ஹவு ஹியூமன் பிரெயின் இஸ் டிசைன் டு ஃபங்க்ஷன். ஓகே, ஸோ இப்போ நம்மளோட இப்போ நீங்கள் நம்ம பிரெயின்ல வந்து ஒரு இன்னர் கோர் ரீஜன் இருக்கு. அந்த கோர் ரீஜனுக்கு பேர் வந்து அனிமல் பிரெயின், ரெப்டைல் பிரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா நம்ம ஆதி காலத்திலேருந்து நம்மளோட எவல்யூஷன்ல இன்னும் சேஞ்ச் ஆகாம இருக்கிற ஒரு பார்ட் ஆஃப் த பிரெயின் அது. ஓகே, ஸோ அதுக்கு என்ன பிடிக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா சேஞ்ச் பிடிக்காது. ஓகே, ஸோ அது வந்து இப்போ நம்மளோட ஆதிகால மனுஷங்களாம் எப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 2 ஆக்ஷன் தான் இருக்கும், ஃபைட் ஆர் ஃப்ளைட் சொல்லுவாங்க. ஒன்று சாப்பாடு இருந்தால் போய் அவங்க சாப்பிடுவாங்க, ஏதாவது அனிமல் இருந்தால் அவங்க ஓடுவாங்க. ஓகே, ஸோ பேசிக்காக இந்த ரெப்டைல் பிரெயினுக்கு வந்து என்ன அப்படின்னா சேஞ்சை ரெசிஸ்ட் பண்ண என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் வந்து அது பண்ணும். ஓகே, இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டெய்லி 6:30 to 7:30 உட்காந்து ஏதாவது சீரியல் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் செட் ஆயிருக்கும். இப்போ 6:30 to 7:30 ஓகே, நான் இனிமேல் சீரியல் பார்க்காம நான் ஜாகிங் பண்ண போறேன்னா ஒரு 2 நாள் பார்க்க ஒரு 3 நாள் அந்த மாதிரி பண்ணுவீங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்க பிரெயின் வந்து இட் வில் ட்ரை டு ஃபைண்ட் ரீசன்ஸ். நெக்ஸ்ட் டைம் நீங்க அந்த 6:30 ஆகும்போதே வந்து ஓகே இப்போ ஒரு சேஞ்ச் நடக்குது, அந்த சேஞ்சு எனக்கு பண்ண வேணாம். ஸோ அந்த சேஞ்சை நம்ம எப்படி ரெசிஸ்ட் பண்ணலாம், என்ன வந்து ஐடியாஸ் கொடுத்தானா இந்த சேஞ்ச் வந்து ரெசிஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஐடியாஸ் எல்லாம் உங்க மைண்ட்ல வரும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, டயட்டில் இருக்கீங்க வெயிட் லாஸ்க்கு. அப்போ நம்மளுக்கு ஒரு பார்ட்டிக்கு போகிறோன்னா ஓகே, ஒரு ஸ்பூன் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுல என்ன ஆட போகுது, எக்ஸ்ட்ராவா எப்படியுமே வந்து நீ ½ an hour நாளைக்கு வாக்கிங் போகலாம், சும்மா ஒரு ஸ்பூன் நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், இட்ஸ் ஓகே, லைஃப்ங்கிறதே என்ஜாய் பண்ணுறதுக்கு தானே, இப்படி அப்படின்ட்டு தெர் வில் லாட் ஆஃப் தாட்ஸ் அண்ட் ஐடியாஸ் நம்ம பிரெயினில் வரும். ஓகே, ஸோ அதில் நம்ம ஏதாவது ஒன்று வந்து நம்ம பிக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்லோவா வந்து நம்மளுக்கு அந்த ப்ராசஸ்லேருந்து நம்ம லூஸ் ஆக ஆரம்பிச்சிடுவோம். ஓகே, ஸோ இதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த சேஞ்சை வந்து வி ஹாவ் டு பி வெரி வெரி இன்டெலிஜென்ட். அந்த சேஞ்சை வந்து ரொம்ப மார்ஜினலா நீங்க கொடுக்க ஆரம்பிக்கணும். எடுத்ததும் நீங்க டிராஸ்டிக் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்க பிரெயின் வந்து அந்த ஃபைட் மோடுக்கு போயிடும். அந்த சேஞ்சை ரெசிஸ்ட் பண்ண என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்ய ஆரம்பிச்சிடும். இதே இந்த சேஞ்சை ரொம்ப மார்ஜினலா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் மெடிடேஷன்ங்கிற ஹேபிட் சூஸ் பண்ணணும்னா நாளையிலேருந்து டெய்லி 20 நிமிஷம் நான் மெடிடேஷன் பண்ண போறேன்னா 2 நாள்ல நான் இது வரைக்கும் மெடிடேஷன் பண்ணதுனால ஸ்டாப் பண்ணிடுவேன். ஆனா இஃப் ஐ சே லைக் ஓகே, நாளைக்கு 30 seconds மெடிடேஷன் பண்ண போறேன், அடுத்த நாள் 1 minute பண்ண போறேன், அடுத்த நாள் 1.5 minute பண்ணேன், இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த ஆக்ஷன் என்னவோ, அரை மணி நேரம் வாக்கிங் போகணுமா, 1 நிமிஷம் வாக்கிங்லேருந்து ஆரம்பிங்க. 30 நாள்ல நீங்க அந்த அரை மணி நேரம் வாக்கிங்கை டச் பண்ணுங்க. இப்படி நீங்க பண்ணும்போது என்ன ஆகுறதுன்னா உங்களுக்கு சேஞ்சே வந்து ரொம்ப மார்ஜினல் சேஞ்ச் அண்ட் ஸ்லோ சேஞ்ச். ஸோ அந்த மாதிரி சேஞ்ச் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லோவா இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்க பிரெயின் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸை கம்மி பண்ணிடும். அந்த ஒன்ஸ் அந்த ரெசிஸ்டன்ஸ் உங்களுக்கு கம்மியாக ஸ்லோவா உங்களுக்கு அந்த ஆக்ஷன் நீங்க பண்றீங்க இல்லையா, அதுவே உங்களோட ஹேபிட் சிஸ்டம்குள்ள வர ஆரம்பிச்சிடும்.